ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு 25K 28K பட்ஜெட்டில் ஒரு ஸ்பெஷல் ஹையர் அண்ட் கேமிங் பிசி. பக்காவாக நீங்கள் பப்ஜி கூட யூஸ் பண்ணலாம். அடிஷ்னலாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிங்கன்னா இன்னொரு பெரிய சாஃப்ட்வேர் கூட யூஸ் பண்ணலாம். இது கஸ்டமருக்கு பேசிக் யூசேஜ் தான். இது சம்மந்தப்பட்ட அன்பாக்சிங் அண்டு பிசி பில்ட் ஃபுல் வீடியோஸை இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஓபன் பண்ண போறது கேபினெட். கேபினெட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே கேபினெட்ல ஸ்பெஷலா யூஸ் பண்றது கோர்சையர் ஸ்பெக் 1. இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் கலர் எல்இடி ஃபேனோட வர்றது. ஃப்ரண்ட்ல USB 3.0 போர்ட்ஸ் இருக்கும். உள்ள எனக்கு ஒரு என்ட்ரி லெவல்ல பிடிச்ச ஒரு பெஸ்ட் கேபினெட். இதில் நீங்கள் லிக்விட் கூலிங் டெக்னாலஜியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேபினெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஒரு 2700 2800 தான் வரும். நீங்கள் கேபினெட்டில் மட்டும் நிறைய காசு போடுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் கேபினெட். லோ பட்ஜெட்டில் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். நீங்கள் இதில் அயன் ப்ராசர் கூட கூட் பண்ணிக்கலாம். டபுள் டியூல் ஃபேன் லிக்விட் கூலர் ஃபேனும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த கேபினெட். ஃப்ரண்ட்ல USB 3.0 போட்டு வந்துடும். இது 2.0 போட்டு. இது ஆன் ஆஃப், ரீசெட் சுவிட்ச், ஹெட்ஃபோன் வித் மைக்கு. இது வந்து பவர் ஆன் LED டிஸ்பிளே. கேபினெட்டோட கேட்லாக் உள்ள இருக்கிறது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல ஒரு LED ஃபேன் இருக்கும். ஸோ கூலிங் நல்லா இருக்கும். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ். நம்ம உள்ள போட்டிருக்க எல்லா காம்பனன்ட்ஸும் கிளியரா தெரியும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல டியூயல் ஃபேன் லிக்விட் கூலிங் சிஸ்டம். ஃபியூச்சர்ல நீங்க லிக்விட் கூலிங் சிஸ்டமும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ரேடியேட்டர் கூலிங் சொல்லுவோம். ரேடியேட்டர் மூலியமா டியூயல் ஃபேன் கன்வெர்ட் பண்ற லிக்விட் கூலிங் சிஸ்டமும் உண்டு. SMP ஸ்போர்ட்ஸ் தான் கீழே. இந்த மாதிரி மாடலுக்கு போறாமே SMP போறாமே வெயிட் அதிகமா இருக்கும். கேமிங் SMPஸ்னே தனியா வரும். இது கோர்சையர்ல VS450 பியூர் கேமிங் SMPS. இது நீங்க ஒரு i5 i7 ப்ராசஸர் வரைக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேக்ஸிமம் வந்துன்னா அந்த பெரிய கிராஃபிக்ஸ் கார்டு போடுறவங்க வந்து மேக்ஸிமம் ஒரு 1060 1050 10 சீரிஸ் 1650 16 சீரிஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். 20 சீரிஸ் RTX அந்த மாதிரி போனோம்னா இந்த SMPS யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு 650 700 அந்த மாதிரி SMPS வரும். ஃபுல்லி மாடுலர் 5 years வாரண்டியோட வருது. இது ஒரு சூப்பரான SMPS ஓட வெயிட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ இருக்கும். அவங்க இப்போ SMPS அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஒரு யூசர் மேனுவல், ஒரு ஃபாரிங் சாக்கெட்டுக்குள்ள பவர் கனெக்டர், இதுதான் SMPS. ஃபேனும் உங்களுக்கு பெரிய ஃபேனாக கொடுத்துருப்பாங்க. இது இந்த SMPSலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 years ஆனாலும் பிரச்சனை அப்படின்ற வார்த்தைனா என்னன்னு கேட்கும் இந்த SMPS. அப்படி SMPS இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவலில் சிஸ்டம் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி SMPS இந்த மாதிரி கேபினெட்லாம் போட மாட்டாங்க பட்ஜெட்டுக்கு வந்துக்கிட்டு. ஆனால் இந்த மாதிரி கேபினெட் இந்த மாதிரி SMPSலாம் போட்டிங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு இது பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கே நீங்கள் போக வேண்டியதில்லை. அது பாட்டு கிடக்கும். இதை வச்சு தான் மதர் போர்டு எல்லாத்துக்குமே பவர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து கொடுக்குறது. இதெல்லாம் வந்து ஹை குவாலிட்டி. இதோட கம்ஃபர்டபுள் SMPS வந்து ஜிப்ரானிக்ஸ், ஃபாக்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி 550 600 உள்ளது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2500 to 2700 அந்த ப்ரைஸ் வரும். ப்ரைஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. எனக்கு லிங்க் கொடுங்க. அமேசானோட லிங்க்கும் கீழே வச்சிருக்கேன்.
இப்போ நம்ம எஸ்எம்பிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மதர் போர்டு, ப்ராசஸர் இது ரெண்டையுமே, ரேம் இது மூணையுமே நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு தேவை நம்ம ஃபேவரட் என்ட்ரி லெவல் மதர் போர்டு. இந்த மதர் போர்டை பற்றினே ஒரு தனி டீட்டெயில்ஸ் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது மேலே ஐகார்டில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோஸை பார்க்கலைன்னா இப்போ இந்த வீடியோஸை பாருங்கள். ப்ராசஸர் 7th ஜென்ரேஷன் 8th ஜென்ரேஷனுக்கு என்ன டிஃப்ரெண்ட், 8th ஜென்ரேஷனா என்ன, 9th ஜென்ரேஷன் ஏன் வாங்கக்கூடாது, 10th ஜென்ரேஷன் எப்போ லான்ச் ஆகுது, இதுக்கான டீட்டெயில்ஸை தனி வீடியோ போட்டிருப்பேன், அதுவும் ஐகார்ட் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ரேம் நம்ம யூஸ் பண்ண போகிறது கோர்சியர் வெஞ்சியன்ஸ் ரேம், கேமிங் ரேமு, DDR4 8GB. இதோட ப்ரைஸ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3800 3850 அந்த ரேஞ்சில் வரும். 5 years வாரண்டி. மதர் போர்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5000க்குள்ளே தான். i3 ப்ராசஸர் 8th ஜென்ரேஷனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,400 500 அந்த பட்ஜெட்டுக்குள்ள தான். ப்ரைஸ் $100 வேரியஸ் அந்த மாதிரி மாறும். அப்பப்போ ப்ரைஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், என்னோட வாட்ஸ்அப் நம்பரை, அதை நீங்கள் கேளுங்க. இப்போ இது மூணையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ போர்டு, ப்ராசஸர், ரேம் இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நம்ம அப்படியே என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளோட கேபினெட்ல ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கேபினெட்ல ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி கேபினெட்டை நம்ம சாய்ச்சிக்கணும் கரெக்டாக, அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி சாய்ச்சிட்டு உள்ள கேபிள்ஸை போகிறோம். கேபிள் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமான வேலை, அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் நீங்கள் ஸ்க்ரூ பண்ணலாம் கிடையாது, ஹார்ட் டிஸ்க் சும்மா உள்ள வச்சு நம்ம கிளிக் மாதிரி தட்டி விட்டுக்கலாம், அந்த மாதிரி டைப் தான் இதெல்லாம். இது வந்து நம்ம அந்த ஹார்ட் டிஸ்க் தேவையான ஸ்க்ரூஸ், டிவிடி எடுத்து ஸ்க்ரூஸ் கூட அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஹார்ட் டிஸ்கை இன்சர்ட் பண்ணிடலாம். ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா Toshiba 1TB 64 MB கேட்ச் மெமரியோட வர்றது. ஸோ ஹையர் அண்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். ஸோ 64 MB பஃபர் கேட்ச் மெமரி, ஹார்ட் டிஸ்க் 1TB. நம்ம SSD போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கூட இருக்கும். M.2 சொல்லி லேட்டஸ்ட்டாக வந்துச்சு, அந்த M.2 பூராமே இந்த போர்டில் சப்போர்ட்டு, அதுவும் போட்டுக்கலாம். ஆனால் கஸ்டமரோட பட்ஜெட் லோ அப்படின்றனால சிம்பிளாக முடிக்கிறோம். ஸோ இப்போ இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம ட்ரே ஓப்பன் பண்ண ட்ரேல சும்மா நம்ம நார்மலாக ஃபிக்ஸ் பண்ணால் போதும். ஸ்க்ரூஸ்லாம் எதுவுமே கிடையாது, சிம்பிள் மெத்தட் தான். நம்ம நார்மலாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சு, அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் கிடையாது. இது மாதிரி நீங்கள் 1 2 3 4 4 ஹார்ட் டிஸ்க் வரைக்கும் உள்ளே போட்டுக்கலாம். டிவிடி ரைட்டர் 2 டிவிடி ரைட்டர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம டிவிடி ரைட்டரை இன்ஸ்டால் பண்ண போகிறோம். டிவிடி ரைட்டர் பார்த்தீங்கன்னா LG பிராண்ட்லேருந்து போடுறோம் நம்ம.